நண்பர்களே, கடற்கரையோரத்தில் வெள்ளை நிறத்திலான மணற்பரப்பை பார்த்திருக்கலாம். இது கிளிமீன் என்று அழைக்கப்படும் பேரட் ஃபிஷ் வெளியேற்றும் கழிவு ஆகும். கிளிமீனின் முக்கிய உணவான பாசிகள் பவளப்பாறைகள் மீது ஒட்டி கொண்டிருக்கும். இதை உண்ணும் போது பவளப்பாறைகளையும் சேர்த்து தன்னுடைய வலிமையான பற்களால் குறித்து உண்ணும். பவளப்பாறையில் உள்ள கால்சியம் கார்பனேட் மீனின் வயிற்றில் சென்று பின் கழிவாக வெளியேற்றப்படுகின்றன. இப்படி லட்சக்கணக்கான கிளிமீன்கள் வெளியேற்றும் போது வரும் கால்சியம் கார்பனேட் துகள்களே வெள்ளை நிற மணல் போன்று காட்சியளிக்கின்றன. நன்றி.